இன்னைக்கு நம்ம மினி ஃபார்ம்ல எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு அட்டெண்டன்ஸ் எடுக்க போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசியை போட்டு எல்லா மண்டையங்களையும் வர வைக்கணும். அரிசியை போட்ட உடனே எல்லாரும் வந்துட்டானுங்க. வந்தவனுங்க பேரெல்லாம் சொல்லி பிரசன்ட் போட்டுட்டு அடுத்து கூண்டில் இருக்கிறவங்களை பார்க்க போயிட்டேன். வாத்து மண்டையை நல்லா சோத்துக்கு செத்தவனா இருப்பான் போல. அரிசியை கூட கொட்ட விட மாட்டான், மண்டையை உள்ள விட்டு தின்னுகிட்டு இருக்கான். அப்புறம் இவனுக்கு பிரசன்ட் போட்டுட்டு நேரம் நம்ம தாய் கல்வியை பார்க்க போயிட்டேன். இவ கூட 7 மினி மெம்பர்ஸ் இருக்காங்க. இவனுங்களுக்குலாம் 6 மாசம் ஆனாதான் அட்டெண்டன்ஸ்ல பேர் சேர்க்க முடியும். அப்புறம் இதுக்குள்ள 2 காட்சிலாம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உள்ள கையை விட்டா கடிச்சு வச்சிருவானுங்க. அதனாலதான் 8 நின்று அரிசி போட்டுட்டு இருக்கேன். இவனுங்க யாருன்னு அடுத்த வீடியோல காட்டுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.